ஆக்சிடென்ட், இது ஆக்சிடென்ட். பயங்கரமாக இருக்குதுங்க கார். பின்னாடி வந்து R1V3 வந்து வராரு. R1V3 பஸ்ஸு கேப்பில் மட்டும் என்னையும் வந்து பூந்துடவே கூடாது. சிக்னல் சிக்னல். சும்மா 390 பவர் பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கே வேறு லெவலுங்க. சும்மா 3வது கியர் போட்டோடனேலாம் 100 கிட்ட வண்டி வந்து பறந்துடுது. சும்மா ஓட்டுறதுக்கே வந்து அவ்வளோ ஸ்மூத்னஸாகவும் இருக்குது. பிரேக்கிங்லாம் கூட பரவாயில்லைங்க. ஓகே, அப்படியே பெட்ரோலை ஒரு கொஞ்சம் போட்டுக்கிட்டு கிளம்ப வேண்டியதான். எனக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் லாக் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குதுங்க எடுத்துக்க. பொண்ணா 200 பொண்ணா 200. ம் 200 கேட்டேன். 200 அப்படியே போடுங்க. கிட்ட வந்து கேட்டேன் எவ்வளோ ப்ரோ? 200 நான். ஓகே, இன்னொரு 100 ரூபாய்க்கு பார்த்தோன்னா 100 ரூபாய்க்கு போட்டுருங்க. சரி, அப்படியே தூக்கி போட்டுருங்க. ஓகே ஓகே ஓகே. சரியா? ஓகே. ஓகே, பெட்ரோல் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மதுரை ஆயில் ரூட்டை பிடிச்சி தான் போகணும். எப்படி டிராஃபிக்காக இருக்குமா, எப்படி இருக்கும், என்ன எது ஒன்று வந்து புரியலை. கேமரா வியூ வந்து கரெக்டாக வருதா என்னன்னு தெரில. ஃபோனில் கனெக்டிங் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இந்த போர் போடுற வண்டிலாம் பார்த்திங்கன்னா காலையிலையோ இல்லை நைட்டோ தான் போவாங்க. ஏன்னா நடுவில் இந்த மாதிரி டிராஃபிக்கு 8 மணிக்கு மேலாம் சிட்டி விட்டு வெளியில் வந்தால் ஃபைன் போட்டுருவாங்க. ஹோண்டா பைக்கை வச்சுக்கிட்டு பறக்கிறாரு அண்ணன், பயங்கரமாக பறக்கிறாரு. ஜிக்கு மேலே போய் நம்ம வந்து லெஃப்ட் எடுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா நாய் வந்து குறுக்க வந்து கிராஸ் பண்ணுது. இந்த மாதிரி கிராஸ் பண்ணும்போது நம்ம நாய் வந்து அடிபட்டுரும். இது பாருங்கள் ஓடி வருது தெரியுதுங்களா? டக்குன்னு வந்து வண்டியில் வந்து மாட்டி நம்மளையும் தள்ளி விட்டுரும். கொஞ்சம் பார்த்து தான் போகணும். இப்போ எங்கேருந்து ஓடி வருதுன்னே சொல்ல முடியாதுங்க. கார்னர் அடிக்கும்போது கொஞ்சம் பார்த்து அடிங்க. 390 வந்து திடீர்னு வந்து டயர் வந்து ஸ்கிட் ஆகி விட்ரும். இப்போ வர மாடலில் கார்னர் ஏபிஎஸ் அதெல்லாம் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து 2017 மாடலு. அதனால் பார்த்திங்கன்னா அந்த கார்னர் ஏபிஎஸ்லாம் இல்லை. நார்மல் பேக்கு ஃப்ரண்ட்டு டிஸ்க்கு மட்டும் ஏபிஎஸ் வந்து கொடுத்துருக்காங்க. த்ரீ நைன்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் கீரை கட் பண்ணி போகிறதா இருக்குதுங்க. ஒரு 50க்கே பார்த்தீங்கன்னா 3ஆவது கீரில் தான் போக முடியுது. இன்ஜின் வந்து பெரிய இன்ஜினு கொஞ்சம், அதனால் நம்பர் 10 செகண்ட் வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெட்டு சிக்னலை வந்து போட்டுடுறாங்க, ஏன்னு தெரில. ஒவ்வொரு வண்டியும் கேப் அடிக்கும்போது கொஞ்சம் பார்த்து போங்க. ஏன்னா காலையில் என்னவே தூங்கி தூக்க கழகத்தில் வண்டி வந்து அணைச்சிடுவாங்க. நம்ம சேஃப்டி நம்ம கையில் தான் இருக்குது. பார்த்தீங்களா, கேப்பெல்லாம் ஸ்பீடாக அடிக்கும்போது டக்குன்னு இந்த மாடு எதிர்பாராமல் நின்றுச்சுன்னா அவ்வளோதாங்க. கட்டி போட்டு வளர்க்காமல் இந்த மாதிரி விட்டுடுறாங்க. அது ரோட்டில் வந்து ஆக்சிடெண்ட் விபத்தை வந்து ஏற்படுத்திடுது மாடுங்க. லெஃப்ட் எடுத்தா பைபாஸ் போகுது. நம்ம அதுக்கு பூந்தமல்லி சைடே போயிருக்கலாம் போல். இந்த சைடு போனால் ரொம்ப டிராஃபிக் ஆகுதுங்க. பாருங்கள், மண்ணில் மட்டும் 390 சடனாக ஸ்பீடு எடுக்காதீங்க. எடுத்திங்கன்னா வச்சுக்கோங்க, டயர் வந்து ரோலிங் ஆகி வாரி விட்ருவோம். ஆனால் கிரிப்னஸே நிற்க மாட்டேங்குது டயர் இந்த மண் இதில்.
நான் அந்த மாதிரிலாம் நிறைய அனுபவப்பட்டிருக்கேங்க. செகண்ட் கியர்லலாம் டக்குன்ட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி எடுக்கும்போது ஃபஸ்ட் கியர்லேருந்து எடுக்கும்போது டக்குன்னு செகண்ட் கியரில் ஓவராக ரேஷாக முறுக்குவேன். டக்குன்ட்டு பார்த்திங்கன்னா பின்னாடி ரேர் வீல் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்கிட் ஆகி விட்டுருது. கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க. மற்றபடி 390 பர்ஃபார்மன்ஸ்லாம் ஓகேங்க. இன்னும் சில குறைலாம் இருக்குது. நான் வந்து அது வந்து வேறு ஒரு வீடியோவில் சூப்பராக உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. MT-15 TN12 வேகமாக போகிறாரு. பின்னாடி ஒரு NSம் வருது. NS வந்துகிட்டே இருக்காப்புல. லேடிஸ் ஒன்று வந்து காரை ஓட்டுது. சிக்னலுக்கு வந்து போட்டிருக்கும் போதே வந்து குறுக்க வந்துடுச்சு அந்த லேடிஸ். அதனால் ஒரே டிராஃபிக் ஆகிடுச்சு. Good Lord. மோட்டோ விளாகிங் அப்படின்னா ஏதாவது பேசிக்கிட்டே போடுவாங்க. நமக்கு என்ன பேசுகிறதுனே தெரிலைங்க. நம்ம வந்து புதுசாக இது பண்ணுறோம். ஆனால் கேமராலாம் பைக் வாங்கும்போது வாங்கிட்டு என்ன போடுறது எது போடுறதுனே தெரியாமல் வெளியில் போக டைம் இல்லை, அப்படியே விட்டுட்டேன். கோப்ரோலாம் ஆனில் தான் இருக்குது. ஓகே, இன்னும் சிட்டியை தாண்டியாச்சு. அப்பயும் பார்த்திங்கன்னா ஒரே டிராஃபிக்காகவே இருக்குது. ஏன் இவ்வளோ டிராஃபிக்னே தெரில. காலையிலேயே அதுவும் டைம் 8 ஆகிடுச்சா என்னன்னு தெரியலை. இதுக்குள்ளே இவ்வளோ டிராஃபிக் ஆகுதுங்க.
அப்பாச்சி ஆர்டிஆர் 200 போகுது. அப்பாச்சி ஆர்டிஆர் 200 வந்து டிவிஎஸ் பிராண்டு. டெய்லியும் இந்த ரூட்டில் போயிட்டு வர அவங்களுக்கு வந்து எங்கே பெண்டு வருது சிக்னல் வருது எல்லாம் தெரியும். ஏதோ ஜாபுக்கு போகிறாரு போல் போயிட்டுருக்காரு. இதுதான் ஆக்சிடென்ட் போல் பாருங்க. இந்த வண்டி இல்லைங்க, வேறு எப்பயும் வந்து நடந்து உள்ளது ஆக்சிடென்ட். இதுவும் ஆக்சிடென்ட் பயங்கரமாக இருக்குதுங்க. காரு பயங்கரமான ஆக்சிடெண்ட் ஆகிருக்குதுங்க. கார் ஆனால் சரியான ஆக்சிடெண்ட்டு. ஃப்ரண்ட்டு ஃபுல்லும் நசுங்கிடுச்சிங்க. கொஞ்சம் பார்த்து சேஃபாகவே போங்க. அவங்களுக்கு வந்து எதுவும் ஆகிருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஆக்சிடெண்ட்டை பார்க்கும்போது தாங்க ஓட்டும்போது வந்து ஒரு மனசில் வந்து ஒரு பயம் வருது. மற்ற டைம்லலாம் அந்த பயமே வந்து இருக்கவே மாட்டேங்குது. அப்பாச்சி ஆர்டிஆர் 200 வந்து பின்னாடியே வந்து வந்துட்டு இருக்காரு. அவர் வந்து பயங்கரம் பெண்டெல்லாம் அடித்து காட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. நம்ம 390 வச்சுக்கிட்டு பொறுமையாக போயிட்டுருக்கோம். நம்ம பைக்கும் நம்ம சேஃப்டி தாங்க முக்கியம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தாங்க யார் எப்படி போனால் என்ன, நம்ம சேஃபாக போய் நினச்ச இடத்துக்கு ரீச் பண்ணணும், ரிட்டன் திரும்பி வீட்டுக்கு வரணும். அதுதாங்க நம்மளோட டார்கெட். பக்கத்துலேயே வந்து கிராசிங் இடம் இருக்கிறதுனால போகவே முடியல. இந்த ரூட் வந்து ரொம்ப பக்கத்துலேயே வருதுங்க. கிராசிங்கு டக்குன்னு ஒவ்வொரு இதாக வருதா, ரொம்ப இதாக இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வண்டியே ஓட்ட தெரியாமல் ஓட்டுறாங்க. அதனால தாங்க ஆக்சிடெண்ட்டே ஏற்படுது. மானவரியாக ஓட்டுறானுங்க. எந்த ரூட்டில் போய் எப்படி பெண்ட் அடிக்கணும்னு தெரியாமல் குறுக்க பூண்டுடுறாங்க.
அப்பாச்சி ஆர்டிஆர் 200 வந்து கொஞ்சம் ஓட விடணுங்க. நல்ல ஹைவேவாக கிடைக்குமான்னு தான் பார்த்துட்ருக்கேன். அதனால தான் பொறுமையாக போயிட்டுருக்கேன். அவர் இப்படி அப்படி வளைஞ்சு வளைஞ்சு பெண்ட் அடித்து செம்மையாக போயிட்டுருக்காரு. ஸ்டாப் ஆகிட்டார் அவர். அங்கே MT-01 போயிட்டுருக்கு. MT-07-01. ஹைவே வந்துட்டாலே இந்த கண்டெய்னர் இருந்துங்க நிறைய. ஏன்னா தொழிற்சாலை இருக்கிற இடம் பார்த்தீங்களா, போன தடவை வரும்போது இந்த இடத்துல தாங்க அந்த ரோடை பார்த்தாங்க. அப்படியே பள்ளம் மேடுமா பயங்கரமாக இருந்ததுங்க. அப்படியே 2 வீலர்லாம் ஏற்றினா விழுந்துருவாங்க. புதுசாக இப்போ ரோடு போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆமாம், போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடம் தாங்க பார்த்த மாதிரி இருக்குது. அப்படியே ரோடே வந்து ரொம்ப நடுவில் அந்த ரொம்ப இதாக இருந்தது. யாராவது வந்தாங்கன்னா 2 வீலரோட வீலே அலைஞ்சி விழுந்துருவாங்க. கோப்ரோ ஆஃப் ஆகிடுச்சா ஆனில் இருக்கானே தெரியலைங்க. நான் பாட்டுன்னு பேசிட்டு வரேன். இறங்கி நின்று பேட்டரியை மாற்றணும். பவர் பேங்க் வாங்கி வச்சுருக்கேன், சார்ஜரை போட்டுக்கிட்டே போட்டலான்ட்டு. உண்மையிலே 390 வந்து எல்லாம் நல்லா இருக்குங்க. ஆனால் அந்த கியர் தாங்க ஒவ்வொருத்துக்கும். லோ கியரில் வந்து ஓட்டவும் இல்லைங்க. ஒரு 3 கியர்லலாம் வந்து ஒரு 30-40 கொண்டாலே இடிக்குது இன்ஜினு. த்ரீ 390 பார்த்தீங்கன்னா ஒரு மிரரில் பார்த்தா தூரமாக தெரியுது வண்டி, ஒரு மிரரில் பார்த்தா கிட்டக்க தெரியுது. மிரர் ப்ராப்ளமா என்னன்னே தெரிலிங்க. மிரரில் வந்து ஏதோ கண்ணாடி வந்து ஒரு மாதிரி கொடுத்துட்டாங்க. பாருங்கள் பஸ் எவ்வளோ கிட்ட வருது இந்த இதில் பாருங்கள் அவ்வளோ தூரத்தில் வருது. தெரியுதுங்களா? லாரியே வந்து ஸ்கிட் ஆகுதுங்க பார்த்தீங்கன்னா. பாய் பயங்கரமாக ஸ்கிட் அடிக்கிற மாதிரி நிப்பாட்டுறான். பிரேக்கே நிற்கல. லாரியே வந்து அப்படியே டயரே வந்து நிற்கலைங்க, ஸ்கிட் ஆகிட்டு போகுது. நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேங்க, அதே மாதிரியே இருக்குங்க ரோடு. இன்னும் ரோடை வந்து இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எப்போ ரோடு போடுறாங்களோ அப்போ தாங்க இந்த ரூட்டே வந்து ஒரு சூப்பராக வந்து மாறும். பசங்க வண்டி ஓட்டிகிட்டு போகிறாங்க, அதான் நம்மளை வந்து ஏற ட்ரை பண்ணுறாங்க. பட்டு முடியவில்லை. 390 அந்த கார்லாம் அடிச்சிக்க முடியாதுங்க. இது 5.6 செகண்டோ 5 செகண்டோ 100 டாப் ஸ்பீடு வந்து அடிக்கும். இந்த கார் காய்ஸ் வந்து ஏறா போல.
வரையாக போகுதுங்க. ஒன்று விட்டால் ஒன்று வந்து ஓவர்டேக் அடிக்க மாட்டேங்குதுங்க. அப்படியே அணைச்ச மேனிக்கு போகுதுங்க ரெண்டுமே. கல் மண் இதெல்லாம் வந்து லாரி சைடு தாங்க அடிக்கும். 390 தாங்க. சும்மா என்ன சொல்கிறது, வேறு லெவலில் பறந்துக்குதுங்க வண்டி. ஓட்டணுன்றதுக்காகவே வாங்கலாம் போல இதுங்க. ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு மேலே கொடுத்து வாங்கினோன்னா இது வந்து அவ்வளோ ஒர்த்து. லாங் ட்ரிப்புக்கெலாம் அடித்து நாஸ்தி பண்ணலாங்க. வண்டி வந்து வேறு டைப்புன்னு சொல்லலாம். ஆனால் இந்த வண்டி ஓட்டுறதுக்கு ரோடு வந்து இங்கே வந்து சரியில்லைங்க. சிட்டி தான் ஈசிஆர் சைடு, அங்கே மகாபலிபுரம் சைடு ரோடெலாம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இந்த காஞ்சிபுரம், ஸ்ரீபுரம்புத்தூர் சைடெலாம் வந்து ரோடு வந்து கொஞ்சம் டேமேஜாகவே இருக்குதுன்னு தான் சொல்லுவேன். நீங்களே பார்க்குறீங்க ரோடு எப்படி இருக்குது, என்ன பொசிஷனில் வண்டியை வந்து ஓட்ட முடியுதுன்னு. சரியான மேடுங்க. அதையே வந்து ஏற்றிட்டுருக்காங்க. ஆடா நாய்ங்க ரொம்ப கொடூரமாக ஏற்றிருக்காங்க. ரோட்டில் பார்க்கவே வந்து மனசு வைப்பான். ரோட்டில் வந்து வாயிலா பிராணிங்க வந்து ரொம்ப படிதாகமாக வந்து அடிப்படுதுங்க. அது வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பூனையை எழுத்திட்டேன். குட்டி பூனை ஸ்பாட்லேயே செத்துருச்சிங்க. வீட்டாண்டியே எடுத்து போய் போட்டு வச்சுட்டேன். வீட்டாண்டியே தான் ஏற்றிட்டேன். ஒரு 10 வீடு தள்ளி பக்கத்துலேயே ஏற்றிட்டேன். மனசே வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க.